கைஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா பென்ட்ரைவில் கரப்டான பென்ட்ரைவ் அதாவது ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அந்த பென்ட்ரைவை எப்படி நம்ம சரி பண்ணுறது, அந்த பென்ட்ரைவில் இருக்க டேட்டாவை எப்படி எடுக்கிறது, இந்த ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். பென்ட்ரைவை கம்ப்யூட்டரில் மாட்டிக்கிறேன். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வீடியோவில் பென்ட்ரைவில் கனெக்ட் பண்ணிட்டேன், கம்ப்யூட்டரில் லிங்க் ஆகிடுச்சு. இப்போ பென்ட்ரைவை கனெக்ட் பண்ணானே உங்களுக்கு காட்டுற ஃபஸ்ட்டு விஷயம் ஃபார்மட் டிஸ்க்குன்னு காட்டும். கரெக்டான எல்லா பென்ட்ரைவும் ஃபஸ்ட்டு இதான் காட்டும். நீங்கள் ஃபார்மட் பண்ணிடுங்க. ஃபார்மட் பண்ணினாலும் சரி ஆகாத பென்ட்ரைவுக்கு தான் நான் இந்த மாதிரி எப்படி பண்ணலான்னு சொல்லித்தரேன். இப்போ ஃபார்மட் பண்ணிடுறேன். பாருங்கள், ஃபார்மட்டு கொடுத்தும் என்ன பண்ணுதுன்னா ஃபைலை ரிசீவ் பண்ணாது. நீங்கள் எந்த ஃபைலை மூவ் பண்ணிங்கனாலும் அந்த ஃபைலை அது ரிசீவ் பண்ணாது. ஸோ ஃபார்மட் அடிச்சிடறேன், ஃபார்மட்டும் கம்ப்ளீட்டட் ஆகிடுது. அப்போ இந்த பென்ட்ரைவ் எப்படி யூஸ் பண்ணுறதுனா அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ. இன்னொன்று என்னென்னா, கஸ்டமர் அதில் இருக்க டேட்டா எடுத்து வேணும் அப்படின்னாங்க. நம்ம ஃபார்மேட் பண்ணாலும் நம்ம அதில் இருக்க டேட்டா எடுத்துக்கலாம். நம்மகிட்ட அதில் பெய்டு ஆப் இருக்குது, அதை வச்சு நம்ம வாங்கிக்கலாம். இப்போ போய்ட்டு பென்ட்ரைவ் பாருங்கள், ஓப்பன் ஆயிடுச்சு. பென்ட்ரைவ் பக்காவாகிடுச்சா. ஆனால் இந்த பென்ட்ரைவில் இப்போ ஒரு ஃபைல் போட்டு காட்டுறேன். ஒரு ஃபைலை தூக்கி அந்த பென்ட்ரைவில் போடுறேன். இந்த பென்ட்ரைவ் ஆக்செப்ட் பண்ணதான்னு மட்டும் பாருங்கள். எரர் காட்டும், எந்த ஒரு ஃபைலுமே ரிசீவ் பண்ணாது. அது ஒரு 16 GB பென்ட்ரைவ், டிரான்சென்டோட கம்பெனி. பாருங்கள், ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணி கட்டுறேன் உங்களுக்கு. ஃபைல் ஓப்பன் பண்ணி அதுக்கு பென்ட்ரைவ் போட்டு கட்டுறேன். ஓகே, ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு ஃபைல் எடுத்து அப்படியே காப்பி பண்ணி தூக்கிட்டு பென்ட்ரைவில் போட்டேன். பென்ட்ரைவில் போட்டாச்சு. அது ரிசீவ் பண்ணாது. எந்த ஃபைல் போட்டாலும் ரிசீவ் பண்ணாது. அப்போ தான் இதுக்கு என்ன சொல்யூஷன்? வெரி சிம்பிள். நீங்கள் எதையும் ட்ரை பண்ண வேணாம், எந்த ஒரு ஃபோட்டோ எதுவும் ஏற்றி பார்க்க வேணாம். ஏன்னா ஏற்றினீங்கன்னா ஏறாது. ஏன்னா அந்த பென்ட்ரைவில் ஸ்டோரேஜ் கரெக்டாக இருக்குது. ஸோ கமாண்ட் ப்ராம்ப்ட்டை போய்ட்டு நீங்கள் உங்களோட பிசியில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் எப்போயுமே நம்ம ஃபார்மேட் அடிக்க முடியாது, ஃபார்மேட் பண்ணி பார்ட்டிஷன் பண்ணணும். பார்ட்டிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் டிஸ்க் பார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பண்ணுற பெரிய கரெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்க் பார்ட் ஓப்பன் பண்ணான்னா நீங்கள் செகண்ட் ஸ்டெப்பை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சொல்கிறேன், அதையும் சொல்கிறேன். செகண்ட் டிஸ்க் லிஸ்ட்டுன்னு கொடுக்குறோம். இது தப்பு. லிஸ்ட் டிஸ்க்குன்னு தான் நம்ம கொடுக்கணும். இது நிறைய பேர் என்ன டிஸ்க் லிஸ்ட்டுன்னு கொடுத்துட்றாங்கன்னா ஃபஸ்ட்டு கரெக்ஷன் வந்துடும். அதுக்காக நீங்கள் லிஸ்ட் டிஸ்க்குன்றதை கொடுங்க. இது பண்ணுற எல்லா மிஸ்டேக்குமே இதுதான். கொடுத்தீங்கன்னா உங்களோட டிரைவர்லாம் வந்துடும். உங்களோட 0, 1, 2 அப்படின்ட்டு இருக்குல்ல, கீழே பாருங்கள். டிஸ்க் 0, டிஸ்க் 01, டிஸ்க்கு 2 அப்படின்றதெல்லாம். 0ன்றது என்னோடய எஸ்எஸ்டி, 1ன்றது என்னோடய ஹார்ட் டிஸ்க்கு, 2ன்றது பென்ட்ரைவ். பென்ட்ரைவில் கீழே பாருங்கள், சைஸ் 14 GB காட்டும். ஆனால் ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா 0 தான் இருக்கும். அங்கே எவ்வளோ காமிச்சிச்சு? 14 GB ஃப்ரீயாக தான் இருக்குது, ஆனால் 0 காட்டுது பாருங்கள். இப்போ தான் நம்ம இந்த இடத்த கிளியர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த டிஸ்க்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் டிஸ்க் 2 அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். செலக்ட் டிஸ்க் 2ன்னு டைப் பண்ணிடுறேன். பண்ணதுக்கப்புறம் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா டிஸ்க் இது செலக்ட் ஆகிடும். அதில் க்ளீன் இந்த கமெண்ட் பண்ணுங்கள். க்ளீன் கொடுத்துருங்க. க்ளீன் பண்ணான்னா க்ளீனிங் த டிஸ்க் அப்படின்றோம். க்ளீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் க்ரியேட் பார்ட்டிஷன் ப்ரைமரி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்ட்டிஷன் இந்த இதை க்ளீன் பண்ணதை நம்ம பார்ட்டிஷன் பண்ண போகிறோம். பார்ட்டிஷன் கரெக்டாக ஃபில்லிங் பண்ணிங்க. PARTITION போட்டுங்க. ப்ரைமரி அடிச்சுக்கோங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போட்டிங்கன்னா இஷ்யூ வந்துடும். மறுபடியும் ஸ்டெப் கரெக்டாக பண்ணுங்கள். பார்ட்டிஷன் பண்ணிடுச்சு. இப்போ பார்ட்டிஷன் பண்ணதை நமக்கு ஃபார்மட் பண்ணணும். இந்த ஃபார்மெட்டுக்கு இந்த பார்ட்டிஷன் நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ ஃபார்மட் FS =NTFS அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். இந்த ஃபார்மெட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தடவை ஃபார்மெட் கிளியர் பண்ணிங்கன்னா, ஃபார்மெட்டில் ரீஸ்டோர் த டிஃபால்ட் வச்சு ஃபார்மெட் கிளியர் பண்ணிங்கன்னா உங்கள் பென்ட்ரைவ் பார்த்தீங்கன்னா பக்காவாயிரும். இந்த NTFS கொடுக்குறது எதுக்கான, சம்டைம் வேறு ஃபார்மெட்டில் கொடுத்தா அது கம்ப்ளீட் ஆக மாட்டேங்குது. ஸோ NTFSயில் கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகும். இப்போ நீங்கள் 100% வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அந்த பர்சன்டேஜ் ஓடுதா, 0% கம்ப்ளீட்னு வரும். அதில் 100% வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இப்போ 99% வந்துருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் வரைக்கும் ஓடிருக்கேன். ஓகே, அது வரைக்கும் பென்ட்ரைவில் பின்னாடி பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் ஸ்டோரேஜ் காட்டாது. பென்ட்ரைவ் க்ளோசிங்கில் தான் காட்டும். அதனால் நீங்கள் எதுவும் வரி பண்ணிக்க வேண்டாம். 100% கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பென்ட்ரைவ் பின்னாடி பாருங்கள். பென்ட்ரைவ் பின்னாடி கம்ப்ளீட் ஆகி வரும் பாருங்கள். வந்துருச்சா?
முடிஞ்சிச்சு. இனி வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் 14க்கு 14 கரெக்டாக இருக்குது. நீங்கள் எந்த ஃபைலை போட்டாலும் ஏறும். எக்ஸிட் பண்ணிக்கோங்க. டிஸ்க் பார்ட்ன்றது எக்ஸிட் பண்ணி இது ஃபுல்லாமே கமெண்டில் நம்ம கொடுக்குறது. க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஃபைலை வந்து கஸ்டமர் சொன்னது டேட்டா எனக்கு வேணும் அப்படின்னாங்க. ஒரு ஃபைல் போட்டு காட்டுறேன் பாருங்கள், ஏறுது பாருங்கள். ஸோ அதே ஃபைல் தான் நான் மறுபடியும் போட்டு காட்டுறேன், ஏறுது. ஸோ ஓகே, போதும். க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த கஸ்டமர் கேட்டிருந்தது வந்து என்னென்னா அழிஞ்சதெல்லாம் எடுத்துருங்க அப்படின்னாங்க. ஸோ ஓகே, அதுக்கு நம்ம எப்பயும் போல் அழிஞ்சதை ரெக்கவர் பண்ணப்போம். இதெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம், டிஸ்கை செலக்ட் பண்ணிக்கிறோம். டிஸ்கை செலக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு என்ன ஃபைல் வேணுன்றதை நம்ம அதையும் சூஸ் பண்ணிக்கிட்டு எங்கே ஸ்டோரேஜில் ஏறணுன்றதையும் நம்ம செட் பண்ணிக்கிறோம். செட் பண்ணிவிட்டு வேர்ல்டு எக்ஸ்ட்ராக்ட் த ஃபைல் ஃப்ரம் த பார்ட்டிஷன் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன இதெல்லாம் வேணும், ஃபோட்டோவா, வீடியோவா, ஆல்பமா, இல்லை கிஃப்டா, அனிமேஷனா, டாக்குமெண்ட்டா, என்ன வேணுமோ அது பூராமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வேணாம், எனக்கு செலக்டடு தான் வேணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஜேபிஜின்றது ஃபோட்டோவோட ஃபார்மேட்டில் இருக்கும். நான் எக்ஸாம்பிள் உங்களுக்கு அதை வச்சு காட்டுறேன். ஃபோட்டோ மட்டும் வேணும்ட்டாங்க அப்படின்னா ஃபோட்டோ நீங்கள் ஜேபிஜி வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எல்லாமே கொடுத்துக்கோங்க. ரீஸ்டோர் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்துடும். ஓகே பண்ணிக்கங்க. கீழே வந்து நீங்கள் டிஸ்க்கு செலக்ட் பண்ண போகிறீங்க. எங்கே வந்து உங்களுக்கு இதிலேருந்து எடுக்கிற பேக்கப்லாம் சேவ் ஆகணும் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறீங்க. வந்துருச்சா? இங்கே ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கே போடுறோன்றது நமக்கு தெரியாமல் போயிடும். இங்கே ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கிட்டு நான் செலக்ட் பண்ணிட்டேன். மறுபடியும் ஒரு ஃபோல்டரை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஏற்றி கொடுத்தா நம்ம அது எரேஸ் பண்ணிடுவோம். அதனால் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கிட்டு பிக்சரோட நார்மல் பிக்சர் டெஸ்க்டாப் சீல ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறேன். ஒரு சும்மா ஒரு நேமில் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிவிட்டு நியூ ஃபோல்டராக போட்டு விட்டுலாம். நியூ ஃபோல்டர் கீழே இருக்க நியூவில் போய்ட்டு ஃபோல்டரில் போய்ட்டு ஓகே பண்ணி செலக்ட் த ஃபோல்டர் க்ளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். முடிஞ்சிச்சு. இப்போ ஃபோல்டர் பார்த்து க்ரியேட் பண்ணியாச்சு. நம்ம கீழே வச்சு சர்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட்டும் அது சர்ச் பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்ன பண்ணாலும் பென்ட்ரைவ் எடுத்துருச்சு அப்படின்னா நாங்கள் ஃபார்மெட்டில் பேக்கப் எடுத்து கொடுத்துருவோம். உங்களை யாருக்கும் பேக்கப் எடுக்கணும் இந்த மாதிரி இது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிமோட் ஆப்ஷனில் உங்களுக்கு நான் எடுத்து தரேன். அதை சொன்ன மாதிரி முடிஞ்சு அவ்வளோதான். இனி வந்து கஸ்டமரோட டேட்டாஸ் வந்து பேக்கப் எடுக்க ஆரம்பிச்சிடும். இங்கே எடுக்கிற பேக்கப்லாம் இங்கே வந்துடும் நமக்கு. அதையும் லைவாக பார்க்கலாம். அது ஃபைலை ஃபுல்லாக செக் பண்ணோம், அனலைஸ் பண்ணி தான் எடுக்கும். நீங்கள் எத்தனை தடவை ஃபார்மேட் பண்ணாலும் நாங்கள் அதில் இருந்து பேக்கப் எடுத்துக்கலாம் நம்ம. ஓகே, ஃபைலு பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டுருக்கு. ஃபைல் வரலன்னா நமக்கு லோடிங்கில் தான் இருக்குது. பேக்கப் எடுத்துகிட்ருக்கு. அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எத்தனாயிரம் ஃபைல்ஸை ரீடிங் பண்ணுது பாருங்கள். செக்டர் ஃபுல்லாமே ரீடிங் பண்ணும். செக்டர் ரீடிங் பண்ணி அதில் எங்களுக்குள்ள ஃபோட்டோஸ் இருக்கோ அதை எடுத்து நமக்கு இங்கே பேக்கப் கொடுத்துரும். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணணும். இது ஒரு 1/2 hour கூட நடக்கும். ஓகே, நடக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே, இது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் உங்களுக்கு பேக்கப் எடுத்துருச்சுனாலே நான் உங்களுக்கு காமிச்சிடுவேன். அதுக்கப்புறம் வர்றதை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட 55,26,000 பைட்டு இன்னும் எதுவும் பேக்கப் ஆகலை. இன்னும் ஒரு ஃபோல்டர் கூட இல்லை, எந்த ஃபைலும் எடுக்கலை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஏதாவது ஃபைல்ஸ் வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன், இன்னும் வரல. கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கு மேலே போச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு ரீடிங் செக்டர் முடிஞ்சு செகண்ட் ரீடிங் செக்டர் வந்துருச்சு. இங்கே ஒரு ஃபைல் எடுத்துருச்சு, வீடியோ எடுத்துருச்சு. ஓகே, போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வீடியோ வந்துட்டு உங்களோட பர்சனல், அதனால் நம்ம வந்து ப்ளே பண்ணி காட்ட போகிறதில்ல. ஸோ ஓகே, டேட்டா எடுக்க முடியும் அப்படின்றத நம்ம காமிச்சாச்சு. ரிப்பேர் பென்ட்ரைவர் அது நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்டில் பதில் கண்டிப்பாக கொடுப்பேன். சப்போஸ் உங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி பேக்கப் எடுக்கணும்னாலும் ரிமோட் டெஸ்க்டாப் மூலம் நான் உங்களுக்கு பேக்கப் எடுத்து தரேன். கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ்.